ஹாய் ஹலோ வணக்கம். வெல்கம் டு அயன் அண்ட் ப்ராஜெக்ட் சென்டர். நான் உங்கள் சதீஷ். ஸோ இன்னும் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு மினி டிப்பருங்க. சரிங்களா? 3 அடி அகலம் 5 அடி நீட்டு ஹெவியாக பண்ணியிருக்கோம். ஸோ டேம்பர் செட்டிங் ஃப்ரேம் சைஸ் போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் ஆக்சுவல் செட் பண்ணி 4 வீல் செட் பண்ணோம். ஸோ டயர் வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏசி ஆர் கார் 12 சைஸ் டயர் 145க்கு 12 டயர் பெரிய டயர் போடுறோம். ஸோ வெயிட் கேப்பபிலிட்டி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டன் கேப்பபிலிட்டி தாங்குற மாதிரி. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம போட்டது எல்லாமே லைட் வெயிட்டில் போட்டோம். ஏற்கனவே ஒரு 4 வீலர் போட்டிருப்போம். அது சும்மா ஜஸ்ட் ஒரு 300 கேஜ் அதிகபட்சம் ஒரு 500 கிலோ வரைக்கும் தாங்குற மாதிரி போட்டிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக போட்டிருக்கோம். யூசேஜ் பார்த்திங்கன்னா கொல்லி வேலைக்கு தான். ஸோ கொல்லியில் வயல் வேலையில் இது மாதிரி பொருட்களை ஏற்றிட்டு வரத்துக்கு போகிறதுக்கு தீவன மூட்டை, நெல் மூட்டை, அரிசி மூட்டை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரதுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ வண்டியை வந்து டோப்பிங் மெத்தட் பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து சின்ன டிராக்டர் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டிராக்டரில் இல்லை பவர் டில்லர் அதில் மாதிரி மாட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஹெவியாக போட்டு ரெடி பண்ணுறோம். ஸோ வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி வண்டி வேணும், இந்த மாதிரி எனக்கு சின்ன டிராக்டர், மினி டிப்பர் மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், வேணுன்றங்க கால் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டோப்பர் செட்டிங்லாம் பண்ணலாம். அதுக்கு நம்ம வண்டி வரணும். ஸோ வண்டி வந்ததுக்கப்புறம் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி டோப்பர் செட்டிங் பார்த்து ட்ரையல் வீடியோ கம்ப்ளீட்டாக அவ்வளோ அப்டேட் பண்ணி விடுறேன். சரிங்களா? இது வந்து இப்போ நம்ம மேக்கிங் வீடியோ மட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயில் சைஸ்லாம் பார்த்திங்கன்னா 1.25 5 mm 1.25 4. ஸோ இந்த மாதிரி ஹெவியாக தான் போட்டிருக்கோம். வெயிட்டும் நல்லா ஹெவி வெயிட்டாக எப்படி பார்த்தாலும் ஒரு 150 kg குறைஞ்சபட்சம் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வெயிட் ஏற்றிருக்கோம். சரிங்களா? அவ்வளோதாங்க, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 4 வீல் போட்டாச்சு, சுற்றிட்டு ஃப்ரேம் போட்டு நம்ம மெஷ் அடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டோப்பர் செட்டிங் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. ஸோ டோப்பர் செட்டிங் மட்டும் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிட்டுனா வேலை முடிஞ்சிடும். ஸோ அடுத்த வீடியோ உங்களை நான் பார்க்குறேன். ட்ரையல் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.